வணக்கம். இன்னைக்கு எஸ்பிபி சாருக்கு முதலாம் ஆண்டு நினைவு தினம். ஸோ இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் அண்ணாத்த படக்குழு வந்து எஸ்பிபி சாருக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக அண்ணாத்த படத்தில் அவர் பாடிய பாடலை வெளியிடலாம் அப்படின்னு இருந்தாங்க. பட் சில பல வேலைகள் முடியாத காரணத்தினால இன்னைக்கு அண்ணாத்த படத்தின் பாடல் வெளியாகலை. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அண்ணாத்தா படத்தின் ஓப்பனிங் சாங்கை வந்து எஸ்பிபி சார் தான் பாடியிருக்காரு. இந்த படத்துக்கு டி இமான் இசையமைச்சிருக்காரு. ஸோ இந்த பாடல் வந்து ரொம்பவே ஒரு வெறித்தனமான பாடலாக வந்திருக்கு அப்படின்னு டி இமான் ஏற்கனவே பேட்டிகளில் சொல்லியிருந்தார். அந்த பாடலை இன்றைக்கி வெளியிடுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்பில் தான் காத்திருந்தாங்க. ஆனால் அந்த பாடல் இன்றைக்கி வெளியாகலை. அது மட்டுமல்லாமல் அந்த பாடல் வந்து விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற தகவலும் இப்போ கிடச்சிருக்கு. நமது எஸ்பிபி சார் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக நிறைய படங்களில் ஓப்பனிங் சாங் வந்து பாடியிருக்காரு. எஸ்பிபி அவர்களுடைய வாய்ஸ் வந்து தலைவருக்கு ரொம்பவே செட் ஆகும். இது நாள் வரையுமே கூட எஸ்பிபி சார் தான் தலைவருக்கு ஓப்பனிங் சாங் பாடிட்டே இருக்காரு. ஒரு சில படங்களை தவிர நிறைய படங்களில் பார்த்திங்கன்னா எஸ்பிபி சார் தான் தலைவருக்கு ஓப்பனிங் சாங் பாடியிருப்பார். ஸோ இந்த படத்துலையும், அதாவது தலைவரின் இப்போது வரக்கூடிய அண்ணாத்த படத்துலையும் எஸ்பிபி சார் தான் பாடியிருக்கார். ஆனால் அந்த சாங்கை கேட்குறதுக்கு அவர் இல்லை அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பாடும் நிலா இவ்வளவு சீக்கிரமாக ஓய்வெடுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. அவர் ஓய்வெடுத்தாலும் அவருடைய பாடல்கள் என்றுமே யார் மனதிலும் ஓய்வெடுக்காது, அது பாடிக்கொண்டே தான் இருக்கும். தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த பாடகர்களில் எஸ்பிபி சாருக்கு எப்பவுமே தனி இடம் உண்டு. எஸ்பிபி சார் பாடின சங்கீத மேகம் அப்படிங்கிற பாடலில் ஒரு வரிகள் வரும், அதாவது இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் அப்படின்னு. அதுபோல தான் அவருடைய தேகம் மறைந்தாலும் அவருடைய இசை நம்மளை இன்னும் ஆட்கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவரது இசைக்கு அழிவே கிடையாது. வாழ்க தமிழக மக்கள், வாழ்க தமிழ்நாடு.